புதுக்கோட்டை நகர பகுதியில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுக்கோட்டையில் கடந்த ஒரு மாத காலமாக நிலவி வரும் வெயிலின் தாக்கத்தால் மக்கள் கடுமையாக அவதியடைந்தனர். இந்த சூழலில் மாலை 6 மணி அளவில் திடீரென மழை பெய்தது. சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. மழையால் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல் கடலூரிலும் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்தது. சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் மழையால் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.